ஹலோ ஆல், சுவையான கோவக்காய் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கோவக்காயை தண்ணியில் 10 நிமிஷம் ஊற விட்டு எடுத்துக்கோங்க. கோவக்காயில் கருப்பு கருப்பாக நிறைய இருக்கும், அதெல்லாம் ஊற வச்சு தேய்ச்சிட்டிங்க அப்படின்னா அது போயிடும். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்த கோவக்காயை இந்த மாதிரி கொஞ்சம் மெலிசாக கட் பண்ணிக்கோங்க, மொத்தையாக இல்லாமல். ஒரு கனமான கடாயை வச்சுட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சுடானதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற கோவக்காயை சேர்த்துக்கலாம். கோவக்காயை ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வதக்கி கொடுத்துக்கோங்க. அடி பிடிக்காமல் இருந்துட்டால் போதும், அப்பப்போ கலரி கொடுத்துக்கலாம். இல்லைன்னா எண்ணெய் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் தேவையான அளவு 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கோவக்காய் நல்லா ஒரு பாதி அளவுக்கு இதிலே வெந்து வந்துடணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போது ஒரு பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இதுக்கப்புறம் இந்த கோவக்காயை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். திரும்ப அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய் 1, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 2 மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் ரெட் சில்லி, 1 டீஸ்பூன் கொரியாண்டர் பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள், ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எடுத்து வச்சிருக்கிற கோவக்காயும் சேர்த்துக்கலாம். கோவக்காய் பாதி அளவுக்கு வெந்திருக்கும், அதனால் ரொம்ப தண்ணி விடாமல் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மூடி போட்டு ஸ்லோவில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு மூடி போடாமல் ஃப்ளேம் ஸ்லோ பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் டைம் எடுத்து நல்லா சுருளை விட்டு ஆஃப் பண்ணுங்கள், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வெந்ததுக்கு அப்புறம் ஆஃப் பண்ணுறதை விட கொஞ்சம் நல்லா எண்ணெய் சேர்த்து சுருளை விட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.